அனைவருக்கும் வணக்கம். இதாங்க தமிழ் பையன் பேசுகிறேன். இன்றைக்கு நாங்கள் சில்லி சிக்கன் கொத்து ரொட்டி வாங்க போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா காசா ரெஸ்டாரண்ட்டில் தான் வாங்கி போகிறோம். காசா ரெஸ்டாரண்ட் ரொம்ப ஃபேமஸ் தான் இந்த சில்லி சிக்கனுக்கு. இன்றைக்கு நாங்கள் மைல்டு வாங்க போகிறோம். அவ்வளோ ஒரே வராது. சரி நம்புறே நீங்கள் ஆர்டர் பண்ண போகிறீங்கன்னா நீங்கள் ஃபோனில் ஆர்டர் பண்ணுங்க. கடையில் போய் ஆர்டர் பண்ணினா கொஞ்சம் கூட நேரம் இருக்கும். ஏன்னா கெனாக்கள் அங்கே போய் சாப்பாடு வாங்கும். காசா ரெஸ்டாரண்ட்டில் சில்லி சிக்கன் மட்டும் இல்லை, வேறு நார்மல் கொத்து ரொட்டி பேருந்து பிரியாணியும் இருக்குது. ஆனால் இன்றைக்கி நாங்கள் சில்லி சிக்கன் கொத்து ரொட்டி ட்ரை பண்ண போகிறோம். ஏன்னா அதான் ஸ்பெஷல் காசா ரெஸ்டாரண்ட்டில். இங்கே 10 ஆப்ஷனல் இருக்குது. மைல்ட் சில்லி சிக்கன் கொத்து ரொட்டி பேருந்து நார்மல் ஸ்பைசியானது. சரி நம்ம காசா ரெஸ்டாரண்ட்டில் ஃபிலிம் போட வழியில் பின் இந்த சோஷியல் டிஸ்டன்சிங் 1 by 1 தான் போகலாம். ஸோ பின்ன இதான் சில்லி சிக்கன் கொத்து ரொட்டி. ரொம்ப சூடாக அந்த மனம் தூக்குது, அவ்வளோ நல்ல மனமாக இருக்குது. சரி நம்ம பாருங்க. மனம் அவ்வளோ அருமையாக இருக்குது. இப்போ நாங்கள் சாப்பிட்டுப்போம். பார்த்தீங்கன்னா சிக்கன் கொத்து ரொட்டி கலர் எல்லாம் சூப்பராக இருக்குது. சிக்கன் அவ்வளோ அருமையாக இருக்குது. மற்ற கொத்து ரொட்டி பார்க்க எனக்கு இதான் இந்த பெஸ்ட் மோஸ்ட் ஃபேவரட் ஆனது. இப்படி ஆனால் நான் லைஃப்ல அப்படி டேஸ்ட் பண்ணல. சூப்பராக இருக்கு. சரி நம்ம இந்த சாப்பாடு பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையான மைல்டான சில்லி சிக்கன் கொத்து ரொட்டி உரைப்பாதான். நான் நீங்கள் வாங்க போகிறீங்கன்னா நீங்கள் மைல்டை முதல் வாங்குங்க. ஏன்னா நார்மலாக இன்னும் உரைப்பாக இருக்கும். இது எனக்கு பர்ஃபெக்டாக இருந்தது. உரைப்பாகவும் இருக்குது, ஆனால் அவ்வளோ உரைப்பாகவும் இல்லை. பார்த்தீங்கன்னா நிறைய சிக்கன் வச்சிருக்கு. பின்ட்டு நான் வாங்கின அப்புறம் கொஞ்சம் சின்னதாக தான் இருந்தேன். ஆனால் நல்ல பெருசு தான். 10 ஆக்கள் சாப்பிடலாம் வடிவா. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பின்ன அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய்.